வெயிலுக்கு வந்து தாகம் எடுக்கிறதால ஜூஸ் குடிக்க போகிறேன். ஹே எவ்ரிவான், வெல்கம் பேக் டு மை சேனல். ஸ்ரீலங்காவில் இருக்கிற திருகோணமலை மாவட்டத்தை சுற்றி பார்க்கலாம்னு சொல்லி இன்றைக்கு வந்திருக்கிறேன். இப்போ நான் நிற்கிறது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திருகோணமலையின் மத்திய பேருந்து நிலையத்தில் தான். இனித்தான் நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்படியே ரூமுக்கு போய் செக்இன் ஆக போகிறோம். பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாலேயே வந்து அராஃபா ஹோட்டல்னு சொல்லி ஒரு ஹோட்டல் இருந்தது. சரி, பசி கொடுமை தாங்க முடியலை, ஏதோ ஒரு கடையில் சாப்பிட்டுட்டு போவோம்ன்ற மாதிரி தான் இருந்தது. பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னுக்கு இருக்கிற கடைன்றதால கொஞ்சம் பிஸியாக தான் இருந்தது. ஆனால் ஒரு மாதிரி சாப்பிட்டு வெளிக்கிட்டோம். நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தது வந்து டவுனுக்கு சரியான பக்கத்தில் தான், மெயின் ஸ்ட்ரீட்டில் வந்து கட்டாமாரன் 6 என்ற ஒரு கெஸ்ட் ஹவுஸில் தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். நாங்கள் 4 பேர் தங்கக்கூடிய ஒரு ஃபேமிலி ரூமுக்கு வந்து 6000 பெர் டே சார்ஜ் பண்ணினோம். அட்டாச் பாத்ரூம், கபர்ட்னு சொல்லி பேசிக்கான ஃபெசிலிட்டிஸோட ஒரு நல்ல விண்டோ வியூவுமே எங்களுக்கு இருந்தது. நல்ல வியூ இருக்குது. முதலாவதாக நாங்கள் கன்னியா வெந்நீர் ரூட்டுக்கு தான் போவோம்னு சொல்லி வலிக்கிட்டோம். இந்த இடம் வந்து டவுனில் இருந்து சரியாக 6 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அநேகமான ஸ்ரீலங்கன்ஸுக்கு வந்து இந்த இடம் தெரிஞ்சிருக்கும். நாங்கள் கூகுள் மேப்பில் வந்து மாறி லொக்கேஷனை பார்த்து பின்பக்கத்தால் வந்து இறங்கிட்டோம். அதால் என்ட்ரன்ஸ் அடிக்க வேறையில் இந்த இடத்த பார்க்குறதுக்கு 100 ரூபா சார்ஜ் பண்ணினோம். இந்த கன்னியா வெந்நீர் ரூட்டில் வந்து 7 வெந்நீர் ரூட்டு கிணறுகள் இருக்குது. இதுக்கு வந்து ஒரு பழைய புராண கதையுமே இருக்குது. அதாவது இலங்கை ஆண்ட ராவண மன்னன் வந்து தனது தாயின் இறுதிக்கிரியை நிறைவேற்றத்துக்காகத்தான் இந்த கிணறுகள் உருவாக்கினது அதில் கூறப்படுது. சரியான நானுமே தண்ணியை தொட்டு பார்த்தேன். சரியான சூடாக தான் இருந்தது. வடக்கு கிழக்கு மாகாணங்கள் இப்போ அடிக்கிற வெயிலுக்கு டெப் தண்ணியை திறந்தாலும் இப்படி சூடான தண்ணி தான் வருகுதுன்னு நினைக்கிறேன். கிணத்துக்குள்ள வந்து நிறைய சில்லறை காசுகளும் போடப்பட்டிருந்தது. அதுதான் எனக்கு ஏன்னு தெரியல. உங்களை யாருக்கும் தெரியுமெண்டா கமெண்டில் சொல்லுங்க. இந்த வெந்நீர் ஊற்று கிணறுகளில் குளிக்கிறார்கள் வந்து உடை மாற்றத்துக்குமே வந்து தனியொரு இடமும் ஒதுக்கப்பட்டிருந்தது. வேறைக்கு பின்பக்கத்தால் வந்துட்டோம். சரி, போயக்க வந்து என்ட்ரன்ஸ் பக்கமாக பார்த்து கொண்டு போவோம்னு சொல்லி அப்படியே போனோம். அதில் ஒரு ஐயா ஒரு ஆள் மலைப்பாம்பெல்லாம் வச்சுருந்தார். போட்டு பார்க்க போகிறீங்களோன்னு கேட்டார். எனக்கு சும்மாவே பாம்பண்டா சரியான பயம். நான் வேண்டாமன்ட்டு ஒரே ஓட்டமாக ஓடி வந்துட்டேன். அங்கே இருக்கிற மரத்தில் அழகான இந்த குரங்குகளையும் பார்த்தோம். நிறைய கடைகளும் இருந்தது. கடைகளை கண்டோன்னே அதை வாங்குவோமோ இதை வாங்குவோமோன்ற ஒரு டிஸ்கஷன் தான். கஸ்தூரி மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், சந்தனம், முல்தானி மட்டி எல்லாம் 150 ரூபாயாம். கஸ்தூரி மஞ்சள், கட்டை மஞ்சள் வந்து 100 ரூபாய் என்று சொல்லி சொன்னால் சரி என்று நாங்கள் ஒரு கஸ்தூரி மஞ்சளையும் வாங்கிட்டு அடுத்த கடைக்கு போயிட்டோம். நிறைய குட்டி குட்டி கடைகள் இருந்தது. நல்ல வடிவடிவான கடைகளாமே இருந்தது. பாரம்பரியமான நிறைய பொருட்கள் வந்து இந்த கடைகளில் இருந்தது. அப்படியே கடைகளை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு பார்த்தா தான் கன்னியா வெந்நீர் ரூட்டுன்னு அந்த என்ட்ரன்ஸ் பகுதியை வந்து பார்த்தேன். கேர்ள்ஸுக்கு தேவையான இந்த கைக்கு போடுற பேண்டுகள், பூல் பேண்ட், கிளிப்னு சொல்லி சகல பொருட்களுமே இருந்தது. எல்லாம் கலராக அப்படியே கண்ணுக்கு கவர்ற மாதிரி தான் இருந்தது. நாங்கள் போன நேரம் நிறைய ஸ்கூல் பிள்ளைகளும் டூருக்கு வந்திருந்துச்சுன்னா அவையை பார்க்கவும் எங்களோட பழைய ஞாபகங்கள் எல்லாமே வந்து போச்சுது. நான் எங்கே போனாலுமே அந்த இடத்த ரீப்ரசன்ட் பண்ணுற மாதிரி இந்த ஃப்ரிட்ஜில் ஒட்டுற மேக்னெட் வந்து வளமையாக வாங்குறேன் நான். சரி, இங்கேயுமே வாங்குவோம்னு பார்த்தேன். ப்ரைஸுமே அஃபோர்டபுளாக தான் இருந்தது. 200, 250, 300 சொல்லி ஒவ்வொரு விலையிலையும் இருந்தது. பனி ஓலை மற்றது மரங்களால் செய்யப்பட்ட நிறைய பொருட்கள் வந்து இந்த கடையில் இருந்தது. வடிவடிவான தொப்பி, விசிறி, கரண்டி என்று சொல்லி நிறைய பொருட்களை பார்த்தேன். பிரம்பு கூட இருந்தது. எத்தனை பேர் பிரம்பில் அடி வாங்கியிருக்கிறீங்களன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்க. ஜூஸ் நார்மல் இது ஒன்று தாங்க 200. ட்ரிங்கோவில் அடிக்கிற வெயிலுக்கு கட்டாயம் ஏதாவது குடிச்சு கொண்டே இருக்க வேணும். ஒரிஜினல் நேரத்தோட ஜூஸ் வந்து 200 ரூபா. சரியாண்டு நான் ஒரு நேரத்தோட ஜூஸ் தான் ஆர்டர் பண்ணினேன். உண்மையாகவே அக்காண்டு இந்த ஜூஸ் வந்து வேறு லெவலாக தான் இருந்தது. முந்தி நாங்கள் சின்ன பிள்ளைகளாக இருக்கைக்குள்ள வந்து யாராவது ஃப்ரெண்ட்ஸுக்கு பர்த்டே எல்லாம் இப்படியான கிஃப்ட்ஸ் தான் கொண்டு போய் கொடுப்பேன். இப்போவுமே இதெல்லாம் புழக்கத்தில் இருக்காண்ட மாதிரி நிறைய நாளுக்கு பிறகு நான் இந்த கிஃப்ட்ஸை பார்த்தேன். ஒவ்வொன்றும் வித்தியாசமாக நல்ல வடிவாக இருந்தது. ப்ரைஸஸுமே நல்ல ரீசனபிளாக தான் இருந்தது. வார வழியிலேயே அம்மா ஒரு ஆள் நுங்கு ஜூஸ் விற்று கொண்டிருந்தா. நான் இது வரைக்கும் நுங்கு வந்து தனியாக சாப்பிட்ருக்கேன். நான் ஜூஸாக குடித்ததில்லை. சரி, இதையுமே ஒருக்கா ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லி போனோம். நுங்கு ஜூஸுமே 200 ரூபா தான்.
குடிச்சு பார்ப்போம் நுங்கு ஜூஸ் எப்படி இருக்கண்டு. என்ன கொண்டு குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்கண்டு. நுங்கு ஜூஸுமே குழுக்குள்ளன்னு நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. எல்லா கடைகளையும் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு நாங்கள் அப்படியே வெளிக்கிட்டோம். அடுத்ததான் நாங்கள் திருகோணமலை துறைமுகத்துக்கும் பத்திரகாளி அம்மன் கோயிலுக்கும் தான் போயிருந்தோம். நாங்கள் அதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இன்னும் ஒரு அழகான இடத்துல உங்களை சந்திக்கிறதுக்கு மறக்காமல் இந்த சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. பாய்.